அடுத்து 2வது முருகப்பெருமான். முருகனுக்கு எவ்வளவோ திருப்புகழ் இருக்கு, எவ்வளவோ பதிகங்கள் இருக்கு, எத்தனையோ அற்புதமான விஷயங்கள் எல்லாம் முருகப்பெருமானுக்கு பாடி வச்சிருக்கிறாங்க நம்முடைய பெரியவங்க. ஆனா என்னோட மனசுக்கு எப்பயுமே ரொம்ப பிடிச்சது இது ஒண்ணுதான். இந்த ஒன்ன எங்கேயுமே நான் முருகனுடைய கோவில்ல முருகனை பத்தி நினைக்கும் போதோ சரி சொல்லாம இருந்ததே கிடையாது. அது என்ன தெரியுமா? இந்த பதிகம் தான். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையும் யான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பா வானோர்கள் கொடிய வினை தீர்த்து அருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. இத எப்போ முருகனை பார்த்தாலும் நாம சொல்லணும். உன்னை தவிர நான் வேற யாரையும் நம்பல, உன்னை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ஒரு கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள அடிக்கடி இந்த வார்த்தையை நாம சொல்லிக்கிறோம் இல்லையா? நான் உங்களை தான் நம்பி இருக்கேன், நான் உன்னைத்தான் நம்பி இருக்கேன் அப்படின்னு. அதே போலதான் முருகப்பெருமான் கிட்ட நாம அடிக்கடி சொல்லணும், நான் உன்னைத்தான் நம்பி இருக்கேன், உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்ல சொல்ல முருகன் நம்மள ரொம்ப பிடிச்ச பக்தனாக திரும்பி பார்க்க ஆரம்பிப்பார். அதனால இத எப்போ